எந்திரிச்சா ஒரு பயம், காசு இருந்தாலும் பயம், காசு இல்லைனாலும் பயம். இது வந்து இவர் தெனாலியில் வருமே, அந்த ஒரு விதியை எடுத்து போட்ட மாதிரி இருக்குது. தெனாலி கமல் அவர் நடிச்சிருந்தது, அதில் எது எடுத்தாலும் பயம். அந்த இது கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் ஒத்து போகிற மாதிரி இருக்குது. ஹே சினாமிக்கா பார்க்க நான் ஆர்வமாக இருக்கேன். துல்கர் சல்மானுக்கு மல்டி டேலண்டடாக சும்மா அள்ளி தெரிச்சு வீசுறாரு. கோவிந்த் வசந்தா அவரோட மியூசிக்கும் நல்லா இருந்தது. இதை தாண்டி வேறு ஏதாவது வீடியோஸ் உங்களுக்கு நான் இதில் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தாலும் கீழே கமெண்ட் ரிலீவ் பண்ணுங்கள். வேறு இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு வேணாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே. வெல்கம் பேக் மக்களே. இன்றைக்கி உங்கள் எல்லாருக்கும் தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் திருநாளில் இன்றைக்கி என்னென்ன பாடல்கள் ரிலீஸ் ஆகிருக்கு, என்ன மாதிரியான இது போயிட்டுருக்கு அப்படிங்கிறத உங்களோட பார்க்குறதுல நான் கொஞ்சம் ஆர்வமாக இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சோனி மியூசிக் சவுத், சோனி மியூசிக்லேருந்து ஹே சினாமிக்காங்கிற படத்துக்கு பேர். இதுக்கு பாருங்கள், துல்கர் சல்மான் அவர் வந்திருக்காரு. அச்சமில்லை லிரிக் வீடியோ. இது உங்கள் கூட சேர்ந்து நான் பார்க்கறதுக்கு ஆவலாக இருக்கேன். சரி, நேராக வீடியோ பார்த்துருவோம். எப்படி இதில் இவர் தான் பாடியிருக்காரா, துல்கர் சல்மான்? இந்த பாட்டை வந்து பிருந்தா மாஸ்டர் அவங்க தான் டைரக்ஷனும் பண்ணியிருக்காங்க. ஆர்வங்கள் அதிகமாகுது பாருங்க. கோவிந்த் வசந்தா அவர் மியூசிக் பண்ணியிருக்காரு, துல்கர் சல்மான் பாடியிருக்காரு. அச்சமில்லை லிரிக். இது ஹே சினாமிக்காங்கிற படத்தோட சொத்து போதா? சரி, வீடியோ பார்த்துட்டு ஃபுல்லாக பார்த்துட்டு நம்ம பேசுவோம். அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே, அச்சம் என்பதில்லையே. இனிமேல் வந்து எல்லாரும் அச்சமில்லை, அதை வந்து யார் எதுக்கு பயப்பட வேண்டாம். எங்கே பயம் ஆரம்பிக்குதுங்கிற வரைக்கும் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பாடலில் ஸ்கூல் படிக்க ஆரம்பித்த எல்கேஜியில் ஆரம்பித்து மண்டையில் கொட்டி கொட்டி பயம் இல்லையே அப்படிங்கிறத இன்னொரு தடவை கூட நான் மறுபடியும் பார்க்கலாம். ஏன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்கறனால நான் இந்த பாட்டில் என்ன முழுசாக வருது அப்படிங்கிறதுனால என்ன புரிஞ்சுக்கும். ஆனால் லிரிக்ஸ் கேட்குறதுக்கும் இதுக்கு வட்டுறதுக்கும் ஹிப்பியாக இருக்குன்னு சொல்லலாம். பார்த்துருவோம். விழுகின்ற போதிலும் பாதி நேரம் பக்கு பக்கு, மீதி நேரம் திக்கு திக்கு.
ஒரு நிமிஷம், நான் கொஞ்சம் முன்னாடியிலேருந்தே கேட்டுக்கிறேன். ஃபஸ்ட்லேருந்தே நான் கேட்டுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நான் ஃபுல்லாக உணர்வேன். பண்ணி கிஸ் பண்ணி விரட்டி போட்டை மாத்த அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. Fear, fear, fear. Fear, fear, fear. Fear, fear. வாணி நின்று வீழுகின்ற போதிலும் பயம் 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 ஒரு பயம். திக்கு பா ஸ்டார் பா அச்சம் என்பதில்லையே. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. முடிஞ்சதா பா? ஓ என்ன சொல்றாங்க கடைசியா? ஹே டைரக்டர் பை பிருந்தா, ஹே சினாமிகா. ஐயோ சிங்கர் துல்கர் சல்மான் மேல் கோரஸ் பாருங்க. அவர் எங்கே போனாலும் அதில் கலக்கி எடுக்கிறாருப்பா துல்கர் சல்மான். அவர் பா பாட்டு வேற மாதிரிங்கிறத விட அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே உச்சி மீது வான் நின்று வீழ்கின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையேங்கிற பாரதியார் பாடலை சும்மா லேட்டஸ்ட்டாக விட்டுருக்காங்க. லேட்டஸ்ட்டாக நல்ல ஒரு இங்கிலீஷ் வார்த்தைகளெல்லாம் உள்ளே போட்டு உடனே கேட்சியான லிரிக்ஸ். கரெக்ட், கேட்சியாகவும் இது உடனே ட்ரெண்ட் ஆகணும். உடனே இது கண்டிப்பாக ட்ரெண்ட் ஆகணும். இப்போ இந்த வீடியோ எடுக்கும்போது இந்த வியூஸ் பாருங்கள், இப்போ வந்து 35,000 வியூஸ் இருக்குது. கண்டிப்பாக நான் சொல்கிறேன் இது மில்லியன்ஸ் எல்லாம் சீக்கிரமாக தொடும். இது வித்தின் நான் இந்த வீடியோ பார்த்துருக்கேன். பட் அடிக்கும். காரணம் என்னென்னா இங்கே எல்லாருமே எதுக்கு எடுத்தாலும் பயம். எங்கே ஆரம்பிக்கிற பயம்னா நம்ம பிறந்து ஸ்கூலில் போய் எல்கேஜியில் சேர்த்த ஆரம்பித்து 10 வயசில் ரேங்க்குக்கு ஓடுறது ஆரம்பித்து அவங்க சொல்கிறது அப்படியே சொல்ல வர்றது. அந்த 10 வயசில் ரேங்க் ஓடுறதுக்கு ஒவ்வொருத்தருக்கு பயங்காட்டி அதுக்கப்புறமும்
தூங்குனா பயம், எந்திரிச்சா பயம், தூங்கும்போது ஒரு பயம், எந்திரிச்சா ஒரு பயம், காசு இருந்தாலும் பயம், காசு இல்லைனாலும் பயம். இது வந்து இவர் தெனாலியில் வருமே, அந்த ஒரு இதையை எடுத்து போட்ட மாதிரி இருக்குது. தெனாலி கமல் அவர் நடிச்சிருந்தது. அதில் எது எடுத்தாலும் பயம், அந்த இது கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் ஒத்து போகிற மாதிரி இருக்கு. ஏன்னா அவர் அந்த இதில் இந்த மாதிரி தான் சொல்லியிருப்பார். ஆனால் இது கொஞ்சம் கேட்சியாகவும் புதுசாகவும் இருக்குது. உடனே நம்ம யங்ஸ்டர்ஸுக்கு உடனே போய் அப்படி சும்மா சக்துன்னு அடிக்கிற மாதிரி இருக்கும். பட் ஹிட் தான் இது வந்து 100% ஹிட், வெர்டிக்ட் ஹிட் என்னோடது. இது தாண்டி அந்த டெரரிஸ்டா மளிகை லிஸ்ட்டாங்கிறது கொஞ்சம் ஃபன்னியாகவும், புது புது வியாதிகளை நீங்கள் உருவாக்கிட்டே இருக்கிறது, எத்தனை அடுத்து வேறு எதாவது வைரஸா அப்படிங்கிறது எல்லாமே கேட்சியானது தான். இதெல்லாம் எனக்கு பிடிச்சிருந்தது. இந்த வீடியோ நான் ரொம்ப லைக் பண்ணேன், எனக்கு பிடிச்சிருந்தது. ஹே சினாமிக்கா பார்க்க நான் ஆர்வமாக இருக்கேன். துல்கர் சல்மானுக்கு மல்டி டேலண்டடாக சும்மா அள்ளி தெரிச்சு வீசுறாரு. கோவிந்த் வசந்தா அவரோட மியூசிக்கும் நல்லா இருந்தது. இதை தாண்டி வேறு ஏதாவது வீடியோஸ் உங்களுக்கு நான் இதில் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணி பண்ணுங்கள். வேறு இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு வேணாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.